எனக்காக ஒரு அசிஸ்டன்ட் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லி, நான் வாங்குன இந்த ரோபோட்ட பத்தி 2 ஷார்ட்ஸ் வீடியோ தாங்க அப்லோட் பண்ணேன். அதுக்கு அவ்ளோ கமெண்ட்ஸ் இருந்துச்சு. பாதி பேர் ப்ராடக்ட் எப்படி வேலை செய்யுது? சக்ஷன் பவர் நல்லா இருக்கா? பிரைஸ் ஓகேவா? அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பாதி பேருக்கு மேல நம்மள பாராட்டி தான் கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. இதை இவ்ளோ காசு குடுத்து வாங்கணுமா? 10 நிமிஷம் உங்களால ஸ்பெண்ட் பண்ணி வீட கிளீன் பண்ண முடியாதா? உங்க வீடு இத விட காஸ்ட்லி கிடையாதா? இந்த மிஷின கிளீன் பண்றதுக்கு இன்னொரு மிஷின் வாங்கணும் போல இருக்கு. அப்படின்னு எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ். என் வீடியோவ பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ஃபர்ஸ்ட் இந்த ரோபோட்ட பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த ரோபோட்டோட மாடல் வந்து Philips 6000 சீரிஸ். இங்க இது $800க்கு சேல் பண்றாங்க ஒரிஜினல் பிரைஸ். ஆஃபர்ல எனக்கு $630ல இருந்து கிடைச்சது. இதுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி குடுத்துருக்காங்க. பட் எந்த எக்ஸ்ட்ரா அக்சஸரீஸுமே குடுக்கவே இல்ல. ஈவன் மாப் போனாலும், இந்த பிரஷஸ் எதா போனாலும் நான் எக்ஸ்ட்ரா பண்ணி வாங்குற மாரி தான் இருக்கும். இதோட சக்ஷன் பவர் எப்படி இருக்குன்னு நெறைய பேர் கேட்டிருந்தாங்க. சக்ஷன் பவர் டஸ்ட் வைஸ் வந்து கார்னர்ல நல்லாவே கிளீன் பண்ணுது. ஒரு 95% நல்லா கிளீன் பண்ணுது. பட் மாப் பண்ணும்போது மட்டும் ஒரு 1/2 இன்ச் to 1 இன்ச் வந்து கார்னர்ஸ்லயா இருக்கட்டும், சைட்லயா இருக்கட்டும் ஒரு கேப் வந்து விட்டுருது. அது அந்த டிசைனே அப்படி தான் பண்ணியிருக்காங்க. நீங்க யாராவது ரோபோட் வாங்குற பிளான்ல இருந்தீங்கன்னா, முன்னாடியே இந்த இதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. கார்னர்ஸ் நல்லா போய் டச் பண்ணி கிளீன் பண்ணுதா? அதுக்கப்புறம் மாப்பும் அதே மாதிரி போகுதா? அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இது டஸ்ட் வைஸ் நல்லாவே கிளீன் பண்ணுது. பட் மாப் பண்ணும்போது மட்டும் கார்னர்ஸ்ல ஒரு 1/2 இன்ச் to 1 இன்ச் வந்து கேப் விட்டுருது. சக்ஷன் பவர் நல்லாவே இருக்குது இந்த ரோபோட்டில். நல்லா ஃபைன் டஸ்ட்டை கூட சக் பண்ணிடுது. நிறைய முடியை வந்து கலெக்ட் பண்ணுது. எனக்கு அதுதான் பெரிய பிரச்சனையே வீட்டில். இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய குளோரின் வாட்டர் இருக்கிறதுனால நம்ம ஹேர் வாஷ் பண்ணால் எவ்வளோ முடி கொட்ட தான் செய்யுது. ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ அது எல்லாமே நீட்டாக வந்து கலெக்ட் பண்ணிடுது அந்த பின்னில். இந்த ரோபோட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் 10 நிமிஷம் உட்காந்தா போதும். 10 நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணால் போதும். அந்த டேங்க்கில் இருக்க தண்ணி வந்து 3 நாள் ஈஸியாக வந்து வீடை மாப் பண்ணி கொடுத்துருது. நான் இங்கே இருக்கிறது 3 BHK கிட்டத்தட்ட ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். ஸோ எனக்கு அந்த தண்ணி வந்து 3 நாளைக்கு ரொம்ப ஈஸியாக வந்து யூஸ் ஆகுது. இதில் இருக்க மாப்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஏர் ட்ரை ஆகிடும். நம்ம வந்து எடுத்து காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ரோபோட் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கலாம். தேவையில்லாத போது ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டா இபி பில்லும் நமக்கு பெருசாக வராது. இப்போது நம்மளை பாராட்டி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிடலாம். உனக்கு சோம்பேறித்தனம், இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மிஷினை வாங்கணுமா? 10 நிமிஷம் உன்னால் ஸ்பெண்ட் பண்ணி வீடை க்ளீன் பண்ண முடியும். எக்கச்சக்க கமெண்ட்ஸு. அந்த ஒரு நிமிஷம் வீடியோவில் என்னை பற்றி எப்படி உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரிஞ்சதுன்னு தெரியல. எனக்கு அதுவே ஆச்சரியமாக இருந்துச்சு. 10 நிமிஷம் வீடை ஸ்பெண்ட் பண்ணி க்ளீன் பண்ணுறதுல எனக்கு எந்த சோம்பேறித்தனமும் இல்லை. ரீசெண்ட் டேஸாக கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. டாக்டர் வந்து கொஞ்சம் இந்த வேலையை அவாய்ட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னதுனால இந்த ரோபோட்டை வாங்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு நான் போயிட்டேன். அதுவும் எப்படா ஆஃபர் போடுவாங்கன்னு பார்த்து வாங்கினா ஒரு பேஸ் மாடல் ரோபோட் தான். இந்த ரோபோட் ஜஸ்ட் பெருக்கி துடைக்க மட்டும்தான் போதே தவிர மற்ற எல்லா வீட்டு வேலைகளும் நான் மட்டும் தான் பார்க்க போகிறேன். இங்கே நான் வேலைக்கு ஆள் எடுக்கணும்னா $700 மாதம் வைக்கணும். அதுவே 1-2 ஹவர்ஸ் ஆள் எடுக்கணும்னா ஒரு $150 $200 வந்து செலவாகும். அதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்து தான் இந்த ரோபோட்டை வந்து நான் வாங்கியிருக்கேன். ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தி தான். இது நம்ம ஊர்லேயே இந்த ப்ரைஸ்க்கு தான் சேல் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இங்கே நான் டாக்டருக்கு செலவு பண்ணுறதுக்கு இந்த ரோபோட்டுக்கு செலவு பண்ணுறது ஃபார் பெட்டர்னு தோணுச்சு. ஸோ அதனால் இதை வாங்கிட்டேன். ப்ளீஸ் யாரையும் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. ஹோப் யூ ஆல் லைக் திஸ் வீடியோ. தேங்க்யூ. பாய். ப்ளீஸ் டூ ஷேர், சப்ஸ்கிரைப்.